நான் தரணிதரன், கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட். இது பரவாயில்ல. நீங்கள் உங்களோட என்ன இப்போ நம்ம விஸ்வா மூலிகை தவிடு யூஸ் பண்ணுறதுனால உங்களுக்கு என்னென்ன பயன்கள் போதும்? நீங்கள் விஸ்வா மூலிகை தவிடில் எமிஷன் கொஞ்சம் கண்ட்ரோல் ஆயிருக்கு. அதாவது வாய்வு பிரச்சனை இல்லாமல் இருக்கு. சாணம் வந்து ஸ்மெல் அடிக்கிறது இல்லை. பால் உற்பத்தி நீங்க 10% ஜாஸ்தி ஆகுன்னு சொல்றீங்க. நான் அப்சர்வ் பண்ணது 5% தான் அப்சர்வ் பண்ணியிருக்கிறேன். 70 லிட்டருக்கு ஒரு 4 லிட்டர் பால் வேணாலும் அதிகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தனியா ஃபுல்லா நான் கை கரை போடுறதுல மிஷின்ல தான் கறந்துக்கிறேன். எக்ஸாக்டா மெஷர் பண்ணது 10% வராது. கண்டிப்பா ஒரு 5% ரைஸ் இருக்கு. பாலோட ஃபேட் சத்து, அதாவது தயிர்ல ஊற்றி வைக்கிற அந்த ஆடை வந்து கொஞ்சம் இன்க்ரீஸ் சதவீதமா எப்படி சொல்றதுங்கிறது நான் இன்னும் அனலைஸ் பண்ணிக்கல. அது நான் பார்த்துட்டு சொல்றேன். பட் மற்ற தீவனத்தை கம்பேர் பண்றது இந்த தீவனம் பரவாயில்ல. எப்படி சொல்றேன்னா, நான் இது வந்து நிலந்தோடு போட்டிருந்தேன். நிலந்தோடுக்கு பதில் நான் இந்த தீவனம் போடுறேன். நான் ஒரு 5 இயர்ஸா நான் இது போட்டுருக்கேன். இடையில 1 இயர் அந்த கேப்ல நிலந்தோடு போட்டிருந்தேன். இப்போ அதுக்கு ஆல்டர்னேட்டா தான் இது போட்டிருக்கேன். நிலந்தோடு போட்டு இது போட்டுங்காட்டிக்கு பால் கொஞ்சம் ஈல்டு ஜாஸ்தியா இருக்குது ஓரளவுக்கு. அதாவது மற்றபடி பால் குவாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா தயிர்ல ரிசல்ட் தெரியுது. ஃபேட் எஸ்என்எஃப்ங்கிறது நீங்க அந்த அப்சர்வ் பண்றதுல ஃபேட் வந்து நான் பண்ணிக்கல. பட் ஆனால் தயிர்ல எனக்கு அந்த டிஃபரன்ஸ் தெரியுது. மாட்டோட சாணத்துல பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எப்படி வித்தியாசம் தெரியுது? மாட்டோட சாணத்தை பொறுத்தளவு கொஞ்சம் வேரி ஆயிருக்கு. வாங்க காமிச்சு. மாட்டோட சாணம் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு. முதல் வந்து டைஜஷன் பிரச்சனை இருக்கிறப்போ நல்லா குச்சி குச்சியாகவே வரும். இது ஓரளவுக்கு கண்ட்ரோல் ஆயிருக்கு. ஸ்மெல்லும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் இருந்த அளவுக்கு மோசமான ஒரு ஸ்மெல் இல்லை. பரவாயில்ல, ஓரளவுக்கு பரவாயில்ல, கண்ட்ரோல் ஆயிருக்கு. எங்களுக்கு வீடு பக்கத்துலேயே இருக்கங்காட்டிக்கு வீடும் பக்கத்துலேயே இருக்கு. அதனால ஸ்மெல் இல்லாமல் இருக்கணும் அப்படிங்கிறது. குழந்தைகளும் இருக்காங்க, இல்லாமல் இருக்கணுங்கிறதுக்கோசரம் மெயினாக இது யூஸ் பண்ணிக்கிறேன் விஸ்வா மூலிகை.